என்னது ரூ. 100க்கு சிக்கனா? கறி வடை, ஈரல் பொரிச்சது. அப்படி நம்ம வந்திருக்கதான் பாத்திமா சூப் ஸ்டால். இது எங்கே இருக்குன்னா நம்ம திருநெல்வேலி மணிக்கூண்டுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. அந்த ஹைவே ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்குங்க. ரொம்பவும் அற்புதமான டேஸ்ட்டுங்க இதில் சாப்பிட்டதில். நம்ம அப்படியே என்ன டேஸ்ட் பண்ணோன்னா, நம்ம 6 மணிக்கு போயிருந்தோம். அனல் பறக்க சூப்பு அண்ட் குடல் வறுவல் அப்படின்னு பக்காவான நிறையா இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடியாப்பம் அதுவும் இருந்துச்சுங்க. எல்லாமே நம்ம சாப்பிட்டோம். அது போக ரூ. 30க்கு ஈரல் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவும் சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. இது சாப்பிட்டு செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க. நீங்களும் திருநெல்வேலியில்